ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து சாம்சங் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கியிருக்கிறோம். ஸோ அதை தான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி என்ன இருக்குது, அது எத்தனை லிட்டரு, அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 5.1. ஸோ வாங்க, டெலிவரிக்கு வந்துட்டாங்க, பார்ப்போம். ஹாய் நண்பா, இப்போ தான் பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜ் வந்து இறங்குது. ஸோ இது வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளை இறக்கி விட சொன்னார், அவங்க ஆள் வரலைங்களாம். அதனால் நானும் போய் கூட இறக்கி வச்சுட்டேன். இது என்னென்னா பெரிய ஒரு ஆளுக்கு மேலே ஹைட் இருக்குது. 320 லிட்டர்ஸ் சாம்சங்கு. இது ஆன்லைன்லன்றப்ப எனக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடச்சிது, 3 ஸ்டாரில். வெளியே சேலம் ஃபுல்லாக வந்து நான் என்கொயரி பண்ணதில் வந்து 2 ஸ்டார் தான் கிடச்சிது. அதுவும் வந்து 39, 36ன்ற மாதிரி கிடச்சிது. ஆனால் இங்கே ஆன்லைன்லன்றப்ப எனக்கு வந்து இது ஆஃபரில் 35 இந்த மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் என்னோடய கார்டுக்கு ஆஃபர் அதெல்லாம் போய் 32 அந்த மாதிரி எனக்கு கிடச்சிது. ஸோ நீங்களும் வாங்குறப்போ ஒரு 4-5 கடையை என்கொயரி பண்ணி வாங்குங்க, அது உங்களுக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குறவங்களுக்கு கடையில் வாங்குகிற பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். நான் ஆன்லைனில் வாங்கிட்டேன். ஓகே, இதுக்கு வந்து டெமோ வந்து 1 or 2 டேஸில் வந்து டெமோ கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டெமோ வந்து நம்ம பார்த்துக்கலாம். அண்டு இது ஓப்பன் பண்ணி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சாம்சங்கோட மாடல் தான் வந்திருக்கா, இந்த மாடல் தான் வந்திருக்காங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஆன்லைன்லேயும் செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அவங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, இந்த மாடல் தான் வந்திருக்கா அப்படின்ட்டு. நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க, இந்த மாடல் தான் வந்திருக்கா அப்படிங்கிறது. நானும் ஃபுல்லாகவே செக் பண்ணிவிட்டேன். எனக்கு கொஞ்சம் சில டவுட்ஸ்லாம் இருந்தது. 5-in-1 கன்வெர்ட்டர் அப்படின்றது வந்து அந்த ஆன்லைனில் ஆடில் போட்டிருந்தாங்க, பட் இதில் காட்டல. அதனால் வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். 2-3 தடவை வந்து கஸ்டமர் கேரில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இந்த மாடல் தான் வந்திருக்கா, எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதை மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா தான் நான் வந்து ஓகே சொல்லிவிட்டு அந்த ஓடிபியில் ஷேர் பண்ண சொன்னாங்க. அந்த ஓடிபியில் ஷேர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ்ஸு இதோட டெமோ வந்து ஒரு நாள் இல்லை 2 நாளில் வந்துடுவாங்கன்னு சொன்னதுனால அதை வந்து சைட்லேயே வந்து ஸ்டாண்டப் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்ற யோசிச்சுட்டு இருந்ததுனால இப்போதைக்கு யூஸ் பண்ணுறது வேணாம், டெமோ வந்ததுக்கப்புறமா அதை நம்ம பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ இதுக்கு நம்ம இடையில் நம்ம சச்சின் சில கோவங்கள்லாம் பட்டார். அவரை பார்த்துட்டு நாங்கள் சரி ஓகே கோவப்படாதரா, இந்த பழைய ஃப்ரிட்ஜ் வந்து எடுத்துகிட்டு போய்டுவாங்கன்னு சொன்னதுனால அவனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அதனால் இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, நீ இங்கே வச்சுக்கோ, நம்ம புது ஃப்ரிட்ஜ் வந்து இங்கே சைடில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க அம்மனு வந்துட்டாந்தாண்ட. ஓகே, அப்புறமா வந்து சரி அவனை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து 2வது நாள் டெமோ வந்திருந்தாங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஸோ அவரே சொல்லுவார், கேளுங்க. அதில் ஒரு லெமன் புளிஞ்சு விட்ருங்க. புளிஞ்சு விட்டு சாஃப்டான கிளாத் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியில் நினச்சி ட்ரை பண்ணி உள்ளே ஃபஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணுவோம். ஃபஸ்ட் பீஸ்னால உங்களுக்கு இந்த ஸ்மெல் இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர், கீழே ஃப்ரிட்ஜு. அதே மாதிரி திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறப்போ அந்த ஹோல்ஸ்லாம் தெரியுது இல்லைங்களா, உங்களுக்கு எந்தெந்த ஹோல்ஸ் தெரியுதோ அதெல்லாம் கேப் மெயின்டைன் பண்ணணும், போட்டு அடைச்சி அப்படிலாம் ஓகேங்களா. அதே மாதிரி லைட்டு கீழே மட்டும்தான் மேலே கிடைக்கும். இந்த மோட் பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஷன்ஸில் யூஸ் பண்ணலாம். நான் ஒவ்வொரு டைப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேசிக், மேலே ஃப்ரீசராகவும் கீழே ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசருக்கு டெம்பரேச்சர் -ல் வருது இல்லைங்களா, ஓகேங்களா. இப்போ -19 இருக்குது, இது நார்மல். இதே அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா பட்டன் கிடையாது, ஃப்ரீசர் இருக்கு இல்லைங்களா, சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சேஞ்ச் ஆகும். சரி ஓகே. -19 நார்மல், -23 மேக்ஸிமம், -15 மினிமம், 19 நார்மல். ஓகேங்களா. இது வந்து ஃப்ரீசருக்கு. அதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஓகே, எல்லாமே சிங்கிள் ப்ரெஸ் தான். ஓகேங்களா. இதே விடாமல் லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ஆகும். அது இருக்குது. என்னன்னா ஃப்ரீசருக்கு இதே பவர் ஃப்ரீசர் இருக்கு இல்லைங்களா, ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஏதோ ஃப்ரீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஓகேங்களா. இப்போ இன்ஸ்டன்ட்னா எந்த மாதிரி ஃப்ரீஸ்? சப்போஸ் உங்களுக்கு ஐஸ் க்யூப் எதனா தேவை ஓகேங்களா, எமர்ஜென்சிக்கு வந்து இது நீங்கள் பவர் ஃப்ரீஸ் ஆன் பண்ணாலுமே 1 hour ஆகும். 1 hour கழிச்சு தான் உங்களுக்கு ஃப்ரீஸ் கிடைக்கும். இது என்னன்னா இப்போ உங்களுக்கு 4 hour நார்மலாக 4 hours ஆகுது. இந்த மூட் ஆன் பண்ணிங்கன்னா ஒரு 1 hour கிடைக்கும். பட் ஆனால் பவர் கன்சப்ஷன் வரும், எமர்ஜென்சியில் மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே. இது ஆட்டோமேட்டிக்காக 8 hours கழிச்சு அதுவே ஆஃப் ஆகிடும். இல்லை உங்களுக்கு 8 hours ஒர்க்கே இல்லைன்னா எகெயின் ஹோல்டு பண்ணிங்கன்னா 8 hours முன்னாடி கூட ஆஃப் ஆகும். ஓகேங்களா. இது ஃப்ரீசருக்கு, அது கிளியருங்களா. ஓகே. ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1 to 7 வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இந்த பட்டன். இதுக்கு அதே மாதிரி தான் 3 நார்மல், 1 தான் மேக்ஸிமம், ஓகேங்களா. 7 வந்து மினிமம், 3 நார்மல். ஓகேங்களா. இது பேசிக். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இது 3 வந்து நார்மல், ரெண்டுத்துக்குமே சென்டர் தான் நார்மல், மேலே தான் அதிகம், கீழே தான். ஓகேவா, சூப்பர். செகண்ட் ஆப்ஷன் இந்த ஃப்ரீசரை அப்படியே ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். ஓகே. அதுக்கு எப்படின்னா சென்டர் கன்வெர்ட்டன் இருக்கு இல்லைங்களா, விடாமல் 3 செகண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா
இப்போ பாருங்கள் ஃப்ரீசர் ஆஃப் ஆகும், அப்படியே ஃப்ரிட்ஜ் இன் ஆப்ஷன். ஓகே, இல்லைன்னா 2 ஃப்ரிட்ஜாக ஒர்க் ஆகும். 2 ஃப்ரிட்ஜாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஒன்ஸ் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கன்வெர்ட் ஆக 4 hours ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு எப்போ தேவையோ 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி பண்ணலாம். ஓ, இது சரி. நம்ம லெஸ் கன்சப்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா எப்படி இருந்தால் நம்மளுக்கு கன்சப்ஷன் கம்மி? ஃப்ரிட்ஜாக இருந்தால் உங்களுக்கு எனர்ஜி சேவ் ஆகும். சேவ் ஆகும். மோட் இருக்குது. எகைன் ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா ஆஃப். இதில் ஃபுல்லாக உங்களுக்கு மேல் செக்ஷனே ஆஃப் ஆகிடும். ஓ, கீழே மட்டும் வரும். மேலே தேவையில்லை அப்படின்னா நம்ம கீழே மட்டும் வச்சுக்கலாம். ஓகே, திருப்பி ஹோல்டு பண்ணிங்கன்னா ஸோ அந்த மூடு வரப்போ நம்மளுக்கு வந்து எனர்ஜி, ஏன்னா மேலே ஆஃப் ஆகிடுது இல்லைங்களா, அதனால் கீழே மட்டும்தான் வரும். இந்த 3 ஆப்ஷன் கிளியருங்களா? அதில் எனி டவுட்ஸ் இல்லை இப்போதைக்கு இல்லை. ஓகே, 4வது ஆப்ஷன் கீழே ஆஃப் பண்ணிட்டு மேலே மட்டும் யூஸ் பண்ணுவோம். வெக்கேஷன். ஓகே, நீங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இது பெரிய கெப்பாசிட்டி இல்லைங்களா, இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஓகே, இதை எப்படி ஆஃப் பண்ணலாம்னா இந்த ஃப்ரிட்ஜ் பட்டன் இருக்குங்களா, சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த நம்பர் சிம்பிள். ஓகே, அதில் வச்சுட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் 1 to 7 வரைக்கும் எதுவுமே ஆன் பண்ணும். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக கீழே ஆஃப் ஆகிடும். இங்கே இருக்கிறது அப்படியே தூக்கி இங்கே ஷிஃப்ட் பண்ணுவோம். ஓகே, ஓகே. ஃப்ரீசராக வேணும்னா ஃப்ரீசராக வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜாக தேவைன்னா சென்டரில் ஆன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜாகவும் ஆகிக்கலாம், மினி ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, இப்போ மேலே இது அம்பர்லா மாற்றிட்டு அதுக்கப்புறமா இது வந்து ஃப்ரிட்ஜாக வேணுமா சூஸ். ஓகே, 5 ஆப்ஷன் புரியுது. இரு இப்போ வீடு தின்றாகும் சாத்தைக்கு வைக்க கம்மி. இங்கே எதெல்லாம் இங்கே எதுவும் இல்லை இப்போதைக்கு. இது வந்து ஐஸ் டியூப். வாட்டர் ஊற்றி வைக்கிறீங்க, பழைய மாதிரி கட்டி இருக்கிறதுனா அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா கீழே போட்டீங்க. இதில் ஓகேவா? இது மூவபிள் தான், வேணா யூஸ் பண்ணணும், இல்லை வெளியே கூட எடுத்து. சரி, ஓகே. இது கூல் பேக். மந்த்லி ஷோரூம் டைம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் ஏதாவது திங்ஸ் வச்சிங்கன்னா கேட்ட மாதிரி பொருள் அது மேலே வச்சிங்கன்னா 8 hours வரைக்கும் கிடாமல். ஓகே, கூலிங்காக இருக்கும் அந்த பேடு. ஓகே, அதே மாதிரி சைடு ஹீட் ஆகும். 6 months அப்படி தான் இருக்கும். அது எதுவும் பயந்து. அப்புறம் இது சரி நீங்கள் சொல்லுங்கள் கடைசியாக. நான் இந்த இது கேட்குறாங்கல்ல, என்ன சொல்கிறது, ஸ்டாண்டு ஸ்டெபிளைசர் இதில் இருக்கும் உங்களுக்கு டிஃபால்ட்டாக. இல்லை ஃபங்க்ஷன், அதாவது அதான் இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்க, ஃப்ளக்சுவேட் ஆகும் அப்படின்றாங்களே. வோல்டேஜ் வந்து 100 வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணும், ஹை வோல்டேஜ் 300 வரைக்கும் கண்ட்ரோல். அதனால் இஷ்யூ இல்லை அப்படின்றது. 300 வர இல்லை. அடிஷ்னலாக வாங்கினது வைக்கிறதுனால வச்சுக்கோங்க, சேஃப் தான். இல்லை அதுதான் நீங்கள் எதாவது செக் பண்ணி பார்க்க முடியுமா நார்மலாக இருக்கா எப்படின்றது? 230 மேலே எங்கேயுமே வராது. சரி, ஓகே. வேறு ஏதாவது உங்களுக்கு எதாவது டவுட்? நான் என்ன முடிச்சிட்டேன், உங்களுக்கு எதாவது டவுட்ஸ்? இப்போ இந்த ஏர் வந்து எதுக்கு வச்சுருக்காங்க? அது நீங்கள் அது எதுக்கு அப்படின்னா ஹீட் ஆகுது இல்லைங்களா, பாடி ஹீட் ஆகும், அதெல்லாம் வெளியே அனுப்பிச்சி விட்ருங்களா? சரி, அப்புறம் மெயின்டைன் பண்ணணும். 2 சைடும் 1 feet விட்டு வேணும். ஓ, இந்த பக்கமும் கேப் வேணுங்களா? 1 feet வேணும். ஓ, சரி. அப்புறம் இது தண்ணி வெளியே வரும்ல, அது சிங்கிள் டோர். ஐஸ் ஃபார்ம் பண்ணுறது, டீஃப்ராஸ்ட். சரி, இதில் அந்த மாதிரி வாட்டர்லாம் வெளியே வராதா? அதுவும் ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட் ஆகிடும். ஹீட்டர் இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட்லாம் மேனுவலாக நீங்கள் எடுத்து கொடுத்தோம், இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே எவாப்ரேட் ஆகிடும். இதுலேயே இதாகிடுங்களா? இல்லாட்டி ஹீட்டர் இருக்கும், அது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டர் ஆன் ஆகிடும். அப்புறம் அந்த டியோடைசிங் ஸ்மெல் வெளியே தள்ளுறது. இப்போ நீங்கள் எதாவது திங்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகும், ஸ்மெல் எல்லாமே வெளியே தள்ளிடுவாங்க. அது ஆட்டோ க்ளீன் தான், அது ஃபிக்ஸட், அதை எதுவும் டச் பண்ணுவோம். அப்புறம் அந்த ட்வின் கூலிங்ன்றது எதுக்கு? செப்பரேட்டாக இந்த இதை வந்து அங்கே செப்பரேட்டாக கூலிங் இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக. ஓ, இப்போ நான் அது என்ன பட்டன் மாதிரி அது சும்மா கொடுத்துருக்காங்க, டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்களா? வேறு இதில் என்ன எதுனா அது இருக்குங்களா? லைட் வந்து ஆட்டோமேட்டிக்கு கீழே மட்டும்தான் வரும், மேலே. ஸோ இதில் எதுவும் இல்லை, எல்லாம் சொல்லிட்டீங்க.